ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆசிட் ரெயின் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ ஆசிட் ரெயின்ன்றது என்னென்னா, இண்டஸ்ட்ரீஸ்லேருந்து வர பேர்னிங் ஃபியூயல்ஸ் எல்லாம் பேர்ன் பண்ணுவாங்களே, அந்த எரிக்கிறப்ப அதுலேருந்து வர புகைகள் என்ன இருக்குன்னா, சல்ஃபர் டீ ஆக்சைடும் நைட்ரஜன் ஆக்சைடுமே இருக்குது. அந்த ரெண்டுமே வாட்டர் அண்ட் ஆக்சிஜனும் ரியாக்ட் ஆகுறப்ப எப்படி ஃபார்ம் ஆகுதுன்னா, சல்ஃபூரிக் ஆசிட் அண்ட் நைட்ரிக் ஆசிடாக ஃபார்ம் ஆகுது. அந்த ஆசிட் தான் நம்மளுக்கு எப்படி வருதுன்னா, ஆசிட் ரெயினாக நம்மளுக்கு பொழியுது. இந்த ஆசிட் ரெயினில் என்னென்னா பிஹெச் வேல்யூ எப்படி இருக்குன்னா, மோஸ்ட்லி ரெயின்ஃபாலில் பிஹெச் வேல்யூ 5.6 இருக்கும். இப்போ எப்போ லெஸ் தென் 5.6 இருக்கும் அதான் நம்ம ஆசிட் ரெயின்னு சொல்கிறோம். ஸோ அந்த ஆசிட் ரெயின் மூலமாக பிளான்ட்ஸு, பில்டிங்ஸு, அதே மாதிரி நம்மளோட ஸ்கின் கேன்சர் வர வாய்ப்பு இருக்குது. பிளான்ட்டு பில்டிங்கில் அஃபெக்ட் ஆகுது, நம்ம ஸ்கின் இரிட்டேஷன்ஸ் வரும். ஸோ நிறையா வியாதிகள்லாம் அது வர வாய்ப்பு இருக்குது நம்மளுக்கு. தேங்க்யூ.